எங்கள் கேஸ்டலுக்குள்ளேயே there is a higher official. I don't want to name them. ப்ரைவேட்டாக ஒரு போட்டு வந்து அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போகுதுங்க. ஹையர் அஃபிஷியல்ஸ் மட்டும் வந்து கூப்பிட்டு போகிறீங்களே, அப்போ அவங்களுக்கு உயிரே நாங்களாம் பத்தலைங்க. நீங்கள் அனுப்பிச்ச 3 போட்டெல்லாம் பத்தலை, நீங்கள் அனுப்பிச்ச 10 பேர் பத்தலை. அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லை, பிஸ்கட்ஸே சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட்டுப்போம். எல்டர் பீப்புள் என்ன பண்ணுவாங்க? எங்களுக்கு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் புரியுது. நைட்டா 8 மணி ஆகுது, 9 மணி ஆகுது, 10 மணி ஆகுது, 11 மணிக்கு கால் பண்ணுறாங்க, வந்துட்டாங்களா, ஹெல்ப் கிடச்சிதா? இல்லை. ஆனால் அப்பவும் நான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு சிரமம். எப்படி நீங்கள் ஃபைன் பண்ணி வருவீங்கன்னு தெரில. என்னால் லொக்கேஷன் ட்ராக் பண்ண முடியல. சரி ஓகேங்க, நாங்கள் நைட்டு எப்படியோ நெய்பர் வீட்டிலேருந்து ரோப் வழியாக ஏதோ ஒன்று சமாளிச்சிட்டோம், நீங்கள் காலையில் வந்துருங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லை எங்களை காப்பாற்றி ஆகணும் நான் வாங்கன்னு சொல்ல. அப்போ இப்படி இருக்கிறப்ப எது என்னை பேச வைக்குது, இங்கே எது எனக்கு வழியை கொடுக்குதுன்னா, எங்கள் கேஸ்டலுக்குள்ளேயே there is a higher official. I don't want to name them. ப்ரைவேட்டாக ஒரு போட்டு வந்து அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போகுதுங்க. இதுக்கும் they could have asked any one person from nearby. இல்லை சரி ஓகே, அவங்க கூப்பிட வேணாம், அந்த போட்டுக்காரங்க கூப்பிட்டுருக்கலாம்ல. வரவே முடியல, அங்கே ஒன்றுமே பண்ண முடியலன்னா பரவாயில்லைங்க, அவங்களால மட்டும் எப்படிங்க முடியுது? அப்போ இங்கே பணம் இல்லாதவன், பதவி இல்லாதவன் என்னங்க பண்ணுவான்? இந்த சினிமாலெல்லாம் கேட்குறேன், அதே கேள்வி தான் கேட்குறேன். நான் பாதிக்கப்படுற வரைக்கும் எனக்கு புரியல, எனக்கு சில கேள்விகள்லாம் புரியல. இப்போ தான் புரியுது, அதோட வழி புரியுதுங்க. அப்போ அவங்க என்னங்க பண்ணுவாங்க, நாங்கள் என்னங்க பண்ணுவோம்? லிட்டரலாக கத்துறோம், எங்கள் ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க, இல்லை ஃபுட்டாவது கொண்டு வாங்க, வாட்டர் கொடுத்துட்டு போங்கன்னா, இல்லை போட்டு அவங்கள கூப்பிட்டு போக வந்திருக்குன்னு பர்டிகுலர் ஒரு ஃபேமிலி மட்டும் கூட்டிகிட்டு போகிறீங்க. சரி ஓகே, அவங்க சேஃபாக இருக்கட்டும், சந்தோஷம். லிட்டரலாக அடுத்த நாள் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட 2 ஃப்ரெண்ட்ஸ், கோகுல் ஜெரால்டுன்னு 2 பேர், லிட்டரலாக அவங்க வந்து வேற ஒரு இடத்துக்கு போக இருக்கிற போட்டை சண்டை போட்டு அண்ணா எப்படியாச்சும் கூடுங்கன்னு கொண்டு வந்து எல்டர் பீப்புளை ஃபஸ்ட்டு நாங்கள் அனுப்பிச்சி வச்சுட்டு, அத்தனை ஸ்னேக்ஸுங்க எங்கள் வீட்டுக்கு கீழே, அத்தனை பாம்பு, இன்செக்ட்ஸ், டேஞ்சரஸ் இன்செக்ட்ஸ் எல்லாமே போகுது. வேறு வழியில் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாங்கள் இறங்குறோம், இது வரைக்கும் தண்ணிங்க, ஃபுல் ட்ரைனேஜ் 2 கிலோமீட்டரு. இட்ஸ் ஓகே, நாங்கள் அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் கொண்டு போகிறோம், திருப்பி வர்றோம், எங்கள் நெய்பர்ஸ் எல்லாத்தையும் இது பண்ணுறோம், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதை கொண்டு வர அரேஞ்ச் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வராங்க எல்லோரும், மெயின் ரோட்டில் நிற்கிறாங்க. வலிக்கிறது, நீ காசு இருக்கிறவங்கிட்டையும் அதை ப்ரைவேட்டாக போட்டை இது பண்ணுறவனுக்கும் நீ ஓகே டன். வெளியே அத்தனை போலீஸ்மேன் நிற்கிறீங்க. அப்போ கூட நான் கம்ப்ளைண்ட் பண்ணலங்க, நாங்கள் வந்துட்டோம், சரி ஃபைன், இதுக்கப்புறம் பொழப்பா பார்ப்போன்னு வந்தாச்சு. அங்கே நின்றுட்டு இருக்கும்போது எங்களோட நெய்பர் 2 பேருங்க, ஒரு லேடி, அவங்க அம்மா பொண்ணு, அவங்களுக்கு லிட்டரலாக வேறு யாரும் கிடையாது. அவங்க பிரதர் வேறு ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த தாத்தா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, நடக்க முடியாது. அவரை ரெஸ்க்யூ பண்ணி கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மா ஸ்லிப்பாகி விழுந்துட்டாங்க. அவங்கள அந்த பொண்ணு பார்த்துட்ருக்கு. நாங்கள் பின்னாடி நடந்து வரோம், 2 கிலோமீட்டர் நாங்கள் தண்ணியிலே நடந்து வரோம். ரீச் பண்ணுறதுக்குள்ளே ரெஸ்க்யூ ஆளுங்க அவரை எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அவரால் சரியாக கைட் பண்ண முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது, எங்கேயோ விட்டுட்டாங்க. இப்போ அந்த ஜஸ்ட் இமேஜின் அந்த சுச்சுவேஷனில் நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? ஒவ்வொரு வீடாக போய் தேடுறோம், யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அத்தனை போலீஸ்மேன் நிற்கிறாங்க. போய் கேட்டால் ரொம்ப கூலாக, ஒன்றும் இல்லை, எங்கேயாவது போயிருப்பாங்க, கேம்புக்கு போயிருப்பாங்க, எங்கேயா கூப்பிட்டு போயிருப்பாங்க, இங்கே தான் இருப்பாங்க, நோ ப்ராப்ளம்ன்றாங்க. ஏங்க அவங்களை யாருங்க ஹெல்ப் பண்ணுவா? கூட வரலாம்லங்க தேட, யாருமே இல்லை. அவரை கேட்டால் அவரை கை காமிக்கிறாரு, இவரை கேட்டால் இவரை கை காமிக்கிறாரு. லிட்டரலாக அந்த முடிச்சூர் மெயின் ரோட்டில் 500 மீட்டர் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பொண்ணும் நானும் நடந்து ஃபைனலாக அவரை நான் கண்டுபிடிக்கிறேங்க. ஒரு கடையில் உட்காந்துட்டு இருக்காரு. அத்தனை போலீஸ்மேன் நின்று நியூஸ் சேனலுக்கு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டுருக்காங்க. இது பண்ணுறேன், களத்தில் இறங்கி வேலை பார்க்குறதெல்லாம் இங்கே வேறு, சரிங்களா? நான் அவங்களெல்லாம் எதுவும் சொல்லலை. இவங்க லிட்டரலாக நிற்கிறாங்க, காலில் தண்ணி கூட நனையலைங்க. அங்கே நின்று வரவங்களாம் இப்படி போங்க, அப்படி போங்க, இது பண்ணுங்க, கைட் பண்ணுறது தான் உங்கள் வேலையா? எங்களை உள்ள இறங்கி உங்களை நனைஞ்சு நாங்கள் காப்பாற்ற சொல்லலை. வெளியே வந்தவரை காணுங்க, காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சாப்பாடு தண்ணி தான் 3 நாள் எவ்வளோ அலைய முடியும் யோசிச்சு பாருங்கள். இல்லை எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. கூட யாருமே வரலங்கிட்ட நாங்களே போய் திருப்பி அவரை ஃபைன் பண்ணி திருப்பி அந்த ஃபேமிலியை சேவ் பண்ணிவிட்டு நான் நடு ரோட்டில் உட்காந்துருக்கேன். எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கூப்பிட்டு போயிடுவாங்க, நான் சேஃப் ஆயிடுவேன். எங்கள் அம்மா என்னோட ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க சேஃப் ஆயிடுவாங்க. சுற்றி இருக்கிற நிலமை, எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நாங்கள் எங்கள் காலையில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு வந்துட்டோம். அதுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குங்க. இவங்களெல்லாம் அங்கேயும் ஆள் இருக்காங்க, அங்கே போங்கன்னா இருங்க, ஒவ்வொருத்தராக தான் போக முடியும். அப்பா சாமி, உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்களுக்கு மேன் பவர் இல்லை, அந்த ரிசோர்ஸ் இல்லைனா அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அடுத்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் அதை பாருங்கள். இங்கே எல்லாம் ரோடு கிளியர் ஆயிடுச்சு, நீங்கள் காப்பாற்றின ஏரியா எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாம் கிளியர் நீங்கள் அர்த்தம் இல்லை. எங்களை மாதிரி எங்கள் செத்துட்ருக்கோம்.
அவங்களெல்லாம் ஏதாவது பண்ணுறதுக்கு அடுத்த நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி டூ சம்திங். நான் உங்களை குறை சொல்லலை. எஸ், யூ ஆர் டூயிங் எ கிரேட் ஜாப். பத்தலைங்க, அதை தாண்டி நடக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் யாருமே ரீச் பண்ண முடியல, அங்கே யாருமே வர முடியலைங்க. கஷ்டப்பட்டு தான் எல்லா ஃபேமிலியும் காப்பாற்றுறான்னு பிரச்சனை இல்லை. அங்கே பதவியில் இருக்கிறவனுக்கு மட்டும் வந்து கூட்டு போகிறீங்களே, ஹையர் அஃபிஷியல்ஸ் மட்டும் வந்து கூட்டு போகிறீங்களே, அப்போ அவங்களுக்கு உயிரே நாங்களாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நேரத்தில் ஒழுங்காக ட்ரீட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இங்கே உயிர் தாங்க. இப்போ பணத்தையும் பதவியும் சம்பாதிச்சுட்டு நான் இருக்கிறவனெல்லாம் நான் வந்து இது பண்ணலாமா? நான் அதெல்லாம் உட்காந்து நான் மட்டும் அனுபவிச்சுக்கலாமா? பத்தலைங்க. நீங்கள் அனுப்பிச்ச 3 போட்டெல்லாம் பத்தலை. நீங்கள் அனுப்பிச்ச 10 பேர் பத்தலை. அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். இல்லை பண்ண முடியாது, இப்படி தான் பண்ண முடியும், அது வரைக்கும் நீங்கள் சோறு தண்ணி இல்லாமல் தான் இருக்கணும், இதுதான் நிலமன்னா இருக்கோங்க. சுற்றி நீங்கள் யார் வர வேணாம், நாங்களே எங்களை பார்த்துக்குறோம். அதை தாங்க பண்ண முடியும். பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன். நீங்கள் நம்மளே திருப்பி நம்மளே நெய்பர்ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ மனசு வச்சு காப்பாற்றுறதா உண்டு. இங்கே சுயநலமாக வேலை பார்த்தா வேலை இல்லை. நானும் உங்களோட ஒருத்தன் தான், அதே சுயநலவாதி தான். என் குடும்பம் மட்டும் இருந்தவன் தான். ஆனால் இந்த 2-3 நாளில் வேறு வழியே இல்லைங்க. நம்ம இறங்கி நம்மளை நாமளே காப்பாற்றி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க காப்பாற்றினா தான் உண்டு.